வெறு வந்த செய்யாமை. தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒருப்பது வேந்து. செய்த குற்றத்தை தக்கவாறு ஆராய்ந்து மீண்டும் அக்குற்றம் செய்யாதபடி குற்றத்திற்கு பொருந்துமாறு தண்டிப்பவனே அரசன் ஆவான். கடிது ஓச்சி மெல்ல எரிக நெடிது ஆக்கம் நீங்காமை வேண்டுபவர். ஆக்கம் நெடுங்காலம் நீங்காமல் இருக்க விரும்புகின்றவர் தண்டிக்க தொடங்கும்போது அளவு கடந்து செய்வது போல் காட்டி அளவு மீறாமல் முறை செய்ய வேண்டும். வெறுவந்த செய்து ஒழுகும் வெங்கோலன் ஆயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும். குடிகள் அஞ்சும்படியான கொடுமைகளை செய்து ஆளும் கொடுங்கோல் அரசனானால் அவன் திண்ணமாக விரைவில் கெடுவான். இறை கடியன் என்று உரைக்கும் இன்னா சொல் வேந்தன் உரை கடுகி ஒல்லை கெடும். நம் அரசன் கடுமையானவன் என்று குடிகளால் கூறப்படும் கொடுஞ்சொல்லை உடைய வேந்தன் தன் ஆயுள் குறைந்து விரைவில் கெடுவான். அரும் செவ்வி இன்னா முகத்தான் பெரும் செல்வம் பேய் கண்டன்னது உடைத்து. எளிதில் காண முடியாத அருமையும் இனிமையற்ற முகமும் உடையவனது பெரிய செல்வம் பேய் கண்டு காத்திருப்பதை போன்ற தன்மை உடையது. கடும் சொல்லன் கண் இளன் ஆயின் நெடும் செல்வம் நீடு இன்றி ஆங்கே கெடும். கடுஞ்சொல் உடையவனாய் கண்ணோட்டம் இல்லாதவனாய் உள்ளவனுடைய பெரிய செல்வம் நீட்டித்தல் இல்லாமல் அப்பொழுதே கெடும். கடுமொழியும் கை இகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம். கடுமையான சொல்லும் முறை கடந்த தண்டனையும் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான வலிமையை தேய்க்கும் அறமாகும். இனத்து ஆற்றி எண்ணாத வேந்தன் சினத்து ஆற்றி சீரின் சிறுகும் திரு. அமைச்சர் முதலான தன் இனத்தாரிடம் கலந்து எண்ணாத அரசன் சினத்தின் வழியில் சென்று சீறி நிற்பானானால் அவனுடைய செல்வம் சுருங்கும். செருவந்த போழ்தில் சிறை செய்யா வேந்தன் வெறுவந்து வெய்து கெடும். முன்னமே தக்கவாறு அரண் செய்து கொள்ளாத அரசன் போர் வந்த காலத்தில் தற்காப்பு இல்லாமல் அஞ்சி விரைவில் அழிவான். கல்லார் பிணிக்கும் கடுங்கோல் அது அல்லது இல்லை நிலக்கு பொறை. கடுங்கோலாகிய ஆட்சி முறை கல்லாதவரை தனக்கு அரணாக சேர்த்து கொள்ளும். அது தவிர நிலத்திற்கு சுமை வேறு இல்லை.